ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சளிக்கும் இரும்பலுக்கும் நம்ம ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னா 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் பனக்கல்கண்டு, 2 ஸ்பூன் நெய், சித்திரத்தை அரை ஸ்பூன் பவுடர் எல்லாம் வானலில் போட்டு நல்லா உருண்ட அளவுக்கு வரணும். குழந்தைங்களுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவு நைட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் சளி சரியாயிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ்.